ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். லாஸ்ட் சண்டே எடுத்த vlog தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்னிங்கே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் சேர்த்து சொரக்காய் கடையலும் வெண்டைக்காய் பொரியலும் ரெடி பண்ணிட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கருப்பு கவுனி அரிசி தோசையும் சொரக்காய் குழம்பும் வச்சு சாப்பிட்டுட்டோம். ரெண்டுக்கும் காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு. நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அந்த ரெசிபி செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரே அளவு இருக்கிற 2 டம்ளரில் ஒரு டம்ளரில் கருப்பு கவுனி அரிசியும் இன்னொரு டம்ளரில் நிலக்கடலையும் நான் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டோட அளவு பார்த்திங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 250 கிராம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 10 பாதாம், 10 முந்திரி, 2 ஏலக்காய் இதெல்லாமே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது இனிப்புக்காக ஒரு 3 அச்சு வெல்லமும் ஒரு 5-6 பேரிச்சம்பழமும் நான் எடுத்திருக்கேன். இதையெல்லாம் வச்சு தான் நம்ம இன்றைக்கி இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோம். இப்போது இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க கருப்பு கவுனி அரிசியையும் நிலக்கடலையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நமது பாரம்பரிய அரிசி வகைகள்லையே மிக சிறந்த அதிக சத்துக்கள் இருக்கிற ஒரே அரிசி எதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இந்த கருப்பு கவுனி அரிசியை தான் சொல்கிறாங்க. இதில் ஆந்தோசைனின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் நார்ச்சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால இது நம்ம உடம்புல தேவையில்லாமல் இருக்கிற கொலஸ்ட்ராலை இது கரைச்சி வெளியேற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரிசி கருப்பு நிறத்தில் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இதில் ஆந்தோசைனின் அப்படிங்கிற நிறமிச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த அரிசி கருப்பு நிறத்தில் இருக்குது. இதில் ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக இருக்கிறதுனால இது கேன்சர் வரதை தடுக்கிறது மட்டும் இல்லாமல் கேன்சர் செல்களினுடைய வளர்ச்சியை இது கட்டுப்படுத்தும். சர்க்கரை நோயாளிகளும் எந்த பயமுமே இல்லாமல் இந்த அரிசியை அடிக்கடி அவங்க உணவில் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த அரிசியில் மிக குறைந்த அளவு கார்போஹைட்ரேட்டும் அதிக அளவிலான நார்ச்சத்து இதில் இருக்குது. இந்த அரிசியை லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் அரிசி அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னா இது ரத்தத்தில் மெல்ல மெல்ல சர்க்கரையாக மாறும் தன்மை இதுக்கு இருக்குது. இதனால் இது ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு கூடுவதை இது தடுக்கும். ஸோ இதனால் சர்க்கரை நோயாளிகள் அதிக அளவு இந்த அரிசியை அவங்க உணவில் சேர்த்துக்கலான்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம கருப்பு கவுனி அரிசியும் வேர்க்கடலையும் வறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 1/2 ஸ்பூன் நெய் விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாதாம், முந்திரி ரெண்டையுமே சின்ன சின்னதாக உடச்சி போட்டு நம்ம நெய்யில் நல்லா வறுத்து வச்சுக்கலாம். இதை நெய்யில் வறுத்து நம்ம சேர்க்கும்போது தான் பார்த்திங்கன்னா அதை சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதை நம்ம வறுத்து எடுக்கிறதுக்குள்ளே அரிசியும் இந்த வேர்க்கடலையும் ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம கருப்பு கவுனி அரிசியை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. நமக்கு நல்லா ஃபைனாக நம்மளால் அரைக்க முடியல அப்படின்னா நம்ம சலிச்சு கூட எடுத்துக்கலாம். ஆனால் நான் சலிக்கலை, அப்படியே தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வேர்க்கடலையோட தோலை நம்ம சுத்தம் செஞ்சுட்டு அதையும் இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கருப்பு கவுனி அரிசியும் நிலக்கடலையும் தனித்தனியாக தான் அரைச்சிருக்கிறோம். இந்த ரெண்டையும் நம்ம ஒரே டைமில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா அரைக்கிறது கஷ்டம். ஸோ ஃபஸ்ட்டு அரிசியை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம நிலக்கடலையை சேர்த்து அரைக்கணும். அதுக்கப்புறமா பேரிச்சம்பழத்தில் இருக்கிற கொட்டை எல்லாமே எடுத்துட்டு அதையும் வெல்லத்தையும் நம்ம பொடி பண்ணி இது கூட சேர்த்து நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய மாவு ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பேனில் நம்ம ஒரு 2-3 ஸ்பூன் நெய் விட்டு அதையும் உருக்கி எடுத்துட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த நெய் கூட சேர்த்து நம்ம கலந்து எடுத்துக்கலாம். நெய் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நெய்யை ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம நெய்யெல்லாம் சேர்த்து கொடுத்தா தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது ரொம்பவுமே ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ அந்த நெய் கூட நம்ம எல்லா மாவையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற பாதாம், முந்திரி எல்லாமே இது கூட சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவுமே ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசி லட்டு ரெடி. இந்த ஸ்டேஜில் மாவு கொஞ்சம் ட்ரையாக இருந்ததுனால உருண்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நான் 2 உருண்டை மட்டும் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக சுடுதண்ணி வச்சு லைட்டாக தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சேன். பாருங்கள், நம்ம கருப்பு கவுனி அரிசி லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் ரொம்பவுமே நல்லா இருந்தது. இதில் சேர்த்துருக்கிற ஒவ்வொரு பொருளுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த லட்டு சாப்பிட்றதுனால கண்டிப்பாக நமக்கு நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ் மட்டும் வச்சு கஞ்சி வடித்து எடுத்துக்கிட்டோம்.
அடுத்து நான் உங்ககிட்ட லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் அண்ட் ஆர்கனைசேஷன் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். நமக்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், பழங்கள் இது எல்லாமே நம்ம எந்த அளவுக்கு குவாலிட்டியாக, நல்லதாக, ஆர்கானிக்காக, தரமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்து வாங்குகிறோமோ அதே அளவுக்கு அதை ஹைஜீனிக்காக ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறதும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளில் மோஸ்ட்லி எல்லாருமே வந்து டெய்லியும் காய்கறிகள் வாங்குறத விட வீக்லி ஒன்ஸ் மார்க்கெட்டில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடக்கிறத வாங்கி அந்த 1 வீக்கு ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறவங்க தான் வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்காங்க. அந்த காலத்து மக்கள் எல்லாமே ஃப்ரிட்ஜுனா என்னன்னே தெரியாமல் வாழ்ந்தாங்க. ஆனால் இந்த காலத்தில் ஃபோன் இல்லாமல் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஃப்ரிட்ஜ் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிற லேடிஸ் தான் வந்து ரொம்பவுமே வந்து அதிகமாக இருக்காங்க. இப்போது நான் ஃப்ரிட்ஜை வந்து எப்படி க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து ஃப்ரிட்ஜில் எவ்வளோ ஸ்டெயின்ஸ் இருந்தாலும் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு லிக்விடோ கெமிக்கல்ஸோ அந்த மாதிரி எதுவுமே வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம சாப்பிட்ற பொருள் மட்டும்தான் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறோம். அதனால் நம்ம கெமிக்கல்ஸ் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணாமல் க்ளீன் பண்ணுறது தான் வந்து நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவுமே வந்து நல்லது. இப்போ பாருங்கள், ப்ளைன் வாட்டரில் நான் 2-3 டைம் வந்து நல்லா டீப் க்ளீன் பண்ணிட்டேன். நம்மளுடைய ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு நல்லா கண்ணாடி மாதிரி சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சு. இதில் இருக்கிற ட்ரேஸ் எல்லாமே நான் முன்னாடியே எடுத்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போது காட்டன் கிளாத் வச்சு அதில் இருக்கிற ஈரத்தை மட்டும் நம்ம சுத்தமாக தொடச்சி எடுத்து ட்ரை பண்ணிவிட்டு அதை எல்லாமே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ணிடலாம். ஃப்ரீசரோட டோர் பார்த்திங்கன்னா பாப்பா அடிக்கடி ஓப்பன் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அது கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அதை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணாலும் நிற்கிறதில்ல, அப்படியே கீழே விழுந்துருது. அதனால் நான் கீழே பார்த்திங்கன்னா ஒரு பேப்பரை வந்து நல்லா மடித்து டைட்டாக வச்சு இந்த மாதிரி வந்து நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். முன்னாடியே நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிற எல்லா பொருளையும் தனித்தனி பாக்ஸில் போட்டு நான் நீட்டாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வந்து ஆர்கனைஸ் பண்ணிடலாம். இந்த பெரிய பாக்ஸில் வந்து கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், அதுக்கப்புறம் பாவக்காய், பூ, இதில் வந்து லெமன், இந்த பாக்ஸில் வந்து வாழைக்காய், அடுத்தது வந்து பச்சை மிளகாய், இந்த ப்ளூ கலர் பாக்ஸில் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் இஞ்சி, இதில் வந்து பெரிய நெல்லிக்காய், இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் இது போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் லென்த்தாக இருக்கிற ஒரு கவரில் வந்து முருங்கைக்காய், அதுக்கப்புறம் சொரக்காய், புடலங்காய் இதெல்லாம் போடுறதுக்கு பாக்ஸ் இல்லாததுனால வந்து தனியாக வந்து ஒரு கவர்லேயே வந்து போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா கீழே இருக்கிற பெரிய ட்ரேயில் வந்து ஒரு 4-5 தேங்காய் இருந்துச்சு, அதை வந்து போட்டு வச்சுருக்கேன். நாங்கள் எப்போவுமே வந்து தோட்டத்துக்கு போனால் ஒரு வாரம் 10 நாளுக்கு தேவையான தேங்காய் வந்து நம்ம ஒன்றா எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மாதுளை, ஆப்பிள் எல்லாம் இருந்துச்சு, அதையும் வந்து பெரிய ட்ரேயில் வந்து போட்டு வச்சுட்டேன். இதில் பார்த்திங்கன்னா கீரை, அது 2 கவரில் வந்து தனித்தனியாக க்ளீன் பண்ணி போட்டுட்டேன். அதுக்கடுத்து இது பார்த்திங்க அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள், இது வந்து பாதாம் பவுடர், ரோஸ் பேக்கெட் இருந்துச்சு அது வந்து வச்சுட்டு கொஞ்சமாக பச்சைப்பயிறு வந்து மீதி இருந்தது, அதையும் வந்து ஒரு பாட்டிலில் போட்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்மளுடைய ஃப்ரிட்ஜ் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. இந்த சிம்பிள் க்ளீனிங் அண்ட் ஆர்கனைசேஷன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.